பஸ் மெட்ரோ இட்டாலி பிரேசியாவில் நம்ம மெட்ரோ ஸ்டேஷனில் உள்ள என்ட்ரி ஆகிறோம். இது ஸ்டார்டிங் பாயிண்ட். தமிழ் பசங்கன்னு சொல்கிறோம். தமிழ் பசங்க வீணாக போனவங்க. ஆனால் அங்கே 2 பேர் அவங்க என்ன பண்ணுறாங்கடே அங்கே டிக்கெட் எடுக்கிறேன். இப்போ எப்படி டிக்கெட் எடுக்கிறதுன்னு தெரியல. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் ட்ரை பண்ணிட்டுருக்காங்க, பார்ப்போம். இங்கே டிக்கெட் வந்து நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது, மிஷினில் தான் எடுக்கிறோம். பையர் டிக்கெட் இருக்குது, பையர் டிக்கெட் 2 இருக்குது. கிரெடிட் கார்டு நம்ம எங்கே போக போகிறோம்? இது மட்டது அங்கால வாங்க. இது மட்டது அந்த மேலே இருக்கிறது. கீழே ஒன்று இருக்குங்க, அதான் எடுக்கணும். இங்கே மிலான் போகிறது. இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கலாம். முன்னாடி போனா இதில் போடணும். முன்னாடி எங்களை நீ திருப்பி அப்பதான் பசங்க தெரிவாங்க. மாலியா முதல்ல வரலாம் எடுக்காதியா? உங்கள் முடிஞ்சு நான் எடுக்க மாட்டேன். நீங்கள் பப்ளிசிட்டி ஆயிடுவீங்க அப்புறம். இல்லை எனக்கு வேண்டாம், அதெல்லாம் பிடிக்காது நம்மளுக்கு. அப்படிங்களா? வந்தாலே வெடிகுண்டு. என்ன போடல. ரெட் மார்க் பாருங்க. இந்த ரெட் மார்க்கை தாண்டி போகக்கூடாது. போனால் ஃபைன் போட்டுருவாங்க. ஆல்ரெடி கட்டியிருக்காரு. நம்மளுக்கு தெரியாது. இங்கெல்லாம் ஆள்லாம் இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தான். நம்ம இந்த லைனை நாங்கள் டிக்கெட் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். உண்டு. இது வந்து வேறு ஜோனா எல்லாம் உண்டு தான். இல்லை நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்தாலும் 3 ரூபா, இது 2 எடுத்தாலும் 3 தான். சரிங்க, அப்போ 1 day 4 எடுத்துக்கலாம்ல. இப்போ ஒன்று எடுத்துகிட்டு வரைக்கும் ஒன்று எடுத்துக்கணும். அதான் பெட்டர். ஏன்னா மற்றது 3 ரூபா எல்லாம் உண்டு தான். 1 ரூபா 40 1 ரூபா 40 உண்டா லாபம். 20% லாபம். 20% லாபம். நான் கொடுக்குறேன். ஆஃப் படிக்கிறது கண்டு இருங்க எங்கிட்ட இருக்கா? இருக்கு. எவ்வளோ கொடுக்கணும்? இல்லாட்டி கார்டில் கொடுத்துக்கிறோம். இல்லை இருக்கு. ஒன்றுன்னா தான் கொடுக்கணும் பாருங்க. நான் தொடர்ந்து கொண்டாடு எல்லாத்தையும் முன்னே அடிக்கலாம். ரைட் ஓகே. 6 கூட 9 13 14 14 பேர் சார். 12 பேரா? 13. 9 எடுத்துட்டு பிறகு மிச்சம் தனியாக 4 போட்டு 4 போட்டு. இல்லை அடுப்பு மட்டும் தான். இன்னும் இருக்கா? நிறைய பாதம் சரியா துப்பிடுது. இல்லை பார்க்கல. எல்லாத்தையும் அடிக்கணும். இப்போ பேசுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கார்டு வந்துருச்சு. அந்த கார்டை வந்து இதில் ஸ்வைப் பண்ணிவிட்டு நம்ம இறங்கிக்கலாம். இது 1 way டிக்கெட்டு தான். நம்ம 2 way டிக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். சொல்லுடா. இப்போ உள்ள சீட் பண்ணிட்டாரு. சீட் பண்ணோன்னே அது அப்ரூவல் ஆகி க்ரீன் காமிச்சிருச்சு. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு நமக்கு வேலிட் டிக்கெட் வெளியே வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த டிக்கெட்டை வச்சு நம்ம உள்ளே போய் ஏறிக்கணும்.
இல்லை அது இது என்னது ரோட்வே பாருங்க இந்த டிக்கெட் பார்த்துறோம் அதான் ரோட்வே நம்ம இப்போ 2 லிஃப்ட்டில் இறங்கணும். அதுக்கப்புறம் 3வது லிஃப்ட்டில் இறங்கணும்னா இங்கே தான் வந்து நம்ம ஸ்டேஷன். இதான் ரோட்வே. இது ஒரு ஜோன், இது ஒரு ஜோன். மொத்தம் 2 ஜோன். ஓகே. நீங்கள் இதில் இறங்கணும் மறைக்குள்ள அங்கே இருந்த இடத்து வரைக்கும். இப்போ நான் வந்துட்டு பிரயால் பின்னா தான் நம்ம போக போகிறோம். இப்போ வரைக்குள்ள இதில் இறங்கினீங்களா? ஸ்டேஜியோட எஃப்எஸ்ல இருந்து விக்டோரியா, சான் ஃப்ரான்சிஸ்கோ, மொர்கோனி, யூரோப்பா இருந்து பிரயால் பின்னா போக போகிறோம். விக்டோரியா முடிஞ்சோன்னு ஓ யூரோப்பா வந்துட்டு இருக்கா? மெட்ரோ இருக்கா? அது அந்த யூரோப்பா இது வேறு. வேற யூரோப்பா. அது வியா யூரோப்பா. ஓகே, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? இப்போ தேர்ட் ஃப்ளோர் இறங்குறோம். நியர்பை மெட்ரோ ரீச் பண்ண போகிறோம். அதில் டைமிங் ஓடுது. 6 மினிட்ஸில் பினோ அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு நம்மளுக்கு வந்து வரும் அப்படிங்கிறத இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே காமிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிஸ்கட்ஸ் எல்லாம் இருக்குது மிஷின்ஸில். இதில் வந்து நம்ம இது எல்லாமே காயின்ஸ் தான். இதில் காயின்ஸ் போட்டோம்னா நம்ம அமௌண்ட் போட்டோம்னா நம்மளுக்கு வெளியே வந்துடும். ட்ரெயின் வந்துருச்சு, ஏற போகிறோம். ஓப்பன் ஆகிடுச்சு. 7 மினிட்ஸ் ஒரு ட்ரெயின். இங்கே இருக்கலாம். அடே இடத்த பிடிச்சிட்டாங்க. ட்ரெயினோட இன்சைடு வியூ பாருங்கள். உள்ள டிஸ்பிளே ஆகுது. டைமிங் தான், இங்கே எல்லாமே டைமிங் தான். பார்த்தீங்கன்னா வந்தோடனே அந்த ஒரு 30 செகண்டில் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். இங்கே யாருமே வந்து நம்ம மேனுவல் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். வேகத்தில் பறக்குது. அந்த பையன் எதுக்கு போகிறான்னு தெரியல. அந்த புள்ள உட்காரனால உட்காந்துருக்கேன். கொஞ்சமாச்சும் பொறுத்தா இருக்கா? உங்களுக்கே தெரியும், பார்த்தனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம பக்கத்தில் அது திரும்பிச்சு அவனை பார்த்தோன்னே வெக்கப்படுறாங்க போல. வெக்கம் இல்லை, பயம். கடிச்சு வச்சிருவான்னு. ஓகே, ட்ரெயின் ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்குது. நம்ம சென்னை ட்ரெயின் மாதிரியே அங்கே மேலே வந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் விசிபிள் பண்ணிக்கலாம்.